தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதோ 19வது பகிர்வில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஐஜே மீடியாவானது இதற்காக பல முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு நாளுக்கு நாள் இறை வார்த்தையை போதிப்பதிலும் இறை வார்த்தையை எடுத்துரைப்பதிலும் மக்களை சிந்திக்க தூண்டுவதிலும் முனைந்து கொண்டிருப்பதை நினைத்து கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எனவே இந்த 19வது பகிர்விலே இந்த அருமையான ஒரு வாழ்க்கையில கடவுள் ஒரு விடுவை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏதோ எத்தனையோ சோகங்கள், எத்தனையோ வருத்தங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ இடர்பாடுகள், இப்படி மத்தியிலே கடவுள் நமக்கு ஒரு புது வாழ்வில் தந்திருக்கிறார் என்பதை நினைத்து இதோ அருமையான ஒரு சிந்தனை கடவுள் நமக்கு தர இருக்கிறார். எனவே வரலாற்றிலே, விவிலிய வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுது எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்தது. அழிவும் மீண்டும் உயிர்ப்பித்தலும், அழிவும் மீண்டும் கட்டுதலும், இப்படியாக கடவுளுடைய பராமரிப்பை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த கொரோனா நோய்க்கு பிறகு, இந்த கொரோனா வைரஸுக்கு பிறகு, இந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கைக்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை ஒரு விடியின் வாழ்க்கையாக, ஒரு விடுவிலையை உண்டாக்குகின்ற வாழ்க்கையாக, கட்டி எழுப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மனமாற்றத்தை கொடுத்து ஒரு புதிய வாழ்க்கையை அனுபவிக்கின்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும் என்று சொல்லி நாம் இணைந்திருக்கிறோம். வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பல முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இதற்கெல்லாம் காரணம் இறைவன் தான். எனவே இந்த நேரத்திலே இந்த வார்த்தையை, இறை வார்த்தையை கேட்பதற்கு முன்பு, ஆண்டவரே, நாங்கள் இன்று ஒரு நல்ல நிலைமையில் இருப்பதற்கு காரணம், இந்த புதிய வாழ்க்கைகளுக்கு கிடைத்திருப்பதற்கு காரணம் உம்மால் தான் ஆண்டவரே. உம்மை அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் முடியும் என்று சொல்லி, ஆண்டவரே, உம்மை அல்லாமல் எங்களுக்கு வேறு வாழ்வு என்ன இருக்கிறது என்பதை நினைத்து பார்த்து இந்த பாடலை பாடி ஆண்டவருடைய வரத்தை நாம் ஜெப பாடல் வழியாக கேட்போமாக. உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? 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 இயேசுயா, அல்லேலூயா, Alleluia, Yesaya, Alleluia, Yesaya, Alleluia. உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? இன்பத்திலும் துன்பத்திலும் தேவன் தான் நமக்கு. அவரை பார்த்து, ஆண்டவரே, இன்பத்திலும் துன்பத்திலும் நீரே அப்பா, நிச்சயம் வாழ்க்கையில இருவிலும் வெளிச்சத்தில் நீரே என்று சொல்லி பாடி இந்த வரையிலே துதிப்பமாக. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீரானே. எவ்வேளையும் ஐயா நீரானே. உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு?
ஆண்டவரே, இம்மையிலும் மறுமையிலும் நீர்தான் அப்பா. எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் நீர்தான் எங்களை கட்டி எழுப்ப வேண்டும், எங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நீர் உடன் இருக்க வேண்டும் ஆண்டவரே. நிச்சயம் எங்களோடு மாறும், எங்களை கட்டி எழுப்போம், புது வாழ்வில் தாரும் ஆண்டவரே சொல்லி பார்ப்போம். மயிலும் நீரே மறுமையிலும் நீரே, இயேசுவே இம்மையிலும் நீரே மறுமையிலும் நீரே, எக்காலமும் ஐயா நீரானே, எக்காலமும் ஐயா நீரானே, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு. ஆண்டவரை போற்றுவோமா, ஆண்டவரை புகழ்வோம். Praise the Lord, praise the Lord. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. இந்த இருள் கடந்த நாட்களிலே காப்பாற்றியதற்கு நன்றி இயேசுவே, புதிய வாழ்க்கை தந்ததற்கு நன்றி இயேசுவே. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, கட்டி எழுப்பும் ஆண்டவரே, தூண்டி எழுப்பும் ஆண்டவரே, வாழ்வை தாரும் ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, பேசும் ஆண்டவரே, மடியான் கேட்கிறோம், ஆமென், ஆமென், ஆமென். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவர் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு காரியம் வெற்றி ஆகாது என்பதை நினைத்து ஆண்டவரே இம்மையிலும் மறுமையிலும் நீதான் என்று சொல்லி பாடி நாம் துதித்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளது பாடலை கேட்டு நிச்சயம் இந்த செல்ல பிள்ளை நமக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறதே என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்ற தேவனாக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் இதோ வரலாற்றை பாருங்கள். நான் முன்னரில் சொன்னதை போன்று விவிலியத்தில் பார்க்கின்ற பொழுது எத்தனையோ வாழ்க்கையில எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகள், எத்தனையோ சுனாமிகள், எத்தனையோ நிலநடுக்கங்கள், எத்தனையோ உலக அழிவுகள், எத்தனையோ இருள் சூழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இருந்திருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட நேரத்திலே கடவுள் நம்மை அதையெல்லாம் ஒரு தண்டனையா தருகிற தண்டனையா ஏற்றுக்கொண்டு மனமாற்றத்தை தெரிவித்தவர்களாக புது வாழ்க்கை வாழ முனைந்தவர்களாக நாம் இருந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் நிச்சயம் ஒரு சில இன்சிடென்ட் நிகழ்ச்சியின் வழியாக ஒவ்வொரு சூழ்நிலையின் வழியாக கடவுள் நமக்கு ஒரு பாடத்தை தந்து கொண்டிருக்கிறார். அன்புமிக்க சகோதரமே, இதோ இந்த கொரோனா டைம் வாழ்க்கையை நாம் பார்த்திருக்கிறோம். நிச்சயம் இதே போன்று கடந்த நாட்களில் எத்தனையோ 100 ஆண்டுகளுக்கு முன்பு அநேக வைரஸ் நோய்கள் நம்மை பாதித்து மனிதனுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்தவராக நாம் பெற்றவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நேரத்தில் கூட இதோ அருமையான ஒரு புதிய வாழ்க்கை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனையோ பேர், எத்தனை லட்சக்கணக்கான பேர் இறந்து விட்டார்கள். எத்தனையோ பேர் இந்த கொரோனா இந்த இக்கட்டான சூழ்நிலையை கடவுள் நமக்கு ஒரு பாடத்தை தருகிறார் என்பதை நினைத்து பார்த்து இனிமேலாவது நாம் புது தெம்பு உடையவர்களாக, புது வாழ்க்கை உடையவர்களாக, ஆண்டவரிலிருந்து ஆசீர்வாதம் பெற்றவர்களாக இதோ வாழ வேண்டும் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் அதற்கு முன் வருவதுதான் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதோ எரேமியா 31வது அதிகாரம் 4வது வசனத்திலே பாருங்கள். அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்ன தேவன் இன்றும் நமக்கும் இதோ சொல்லுகிறார். இந்த ஐஜே மீடியா வழியாக கன்னிப்பெண்ணான இஸ்ரவேலே, உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய். மீண்டும் படிப்போமா, கேட்போமா? கன்னி பெண்ணாகி இஸ்ரவேலே, இஸ்ரவேலே, உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய் என்று சொல்கிறார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதோ பாருங்கள், இந்த கொரோனா இந்த சூழ்நிலையிலே எல்லாத்தையும் முடித்துவிட்டு ஊடகங்களாம் முடிந்து இப்பொழுது நடைமுறைக்கு இயற்கையான ஒரு வாழ்க்கை வந்திருக்கிறது, நாம் உணர்ந்திருக்கிறோம். எனவே இதன் வழியாக ஆண்டவரை பார்த்து இதோ ஆண்டவர் நம்மை பார்த்து இதோ சொல்லுகிறார், மனிதா இதோ உன் வாழ்க்கையை நான் கட்டி எழுப்புகின்றேன் என்று சொல்லுகிறார். இனிமேல் ஒரு புது வாழ்க்கை வாழ என்று சொல்லுகிறார். எனவே நாமும் ஆண்டவரே நிச்சயம் என் வாழ்க்கை இடிந்து போய்விட்டது, என் வாழ்க்கை இருள் சூழ்ந்து போய்விட்டது, எனக்கு
புதிய வாழ்க்கை தாரும் ஆண்டவரை என்று சொல்லி, ஆண்டவரை என்னை கட்டி எழுப்பும், என்னை திடப்படுத்தும் என்று சொல்லி இந்த வேத வசனத்தின் வழியாக நாம் கேட்போமாக, படிப்போமாக. நிச்சயம் அன்புமிக்க சகோதரமே, இறைவன் நம்முடைய வாழ்க்கையில வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் மக்களை எத்தனையோ சூழ்நிலைகளில் எதிரிகளும் கையளிக்கப்படுவதும் மீண்டும் அவர்களை விடுவிப்பதும் அவர்களை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவதுதான் இறைவனுடைய வாழ்க்கையிலே ஒரு வரலாற்று நிகழ்ச்சியில நான் பார்க்கிறோம். மக்களும் இஸ்ரேல் மக்களும் அதை அனுபவித்திருக்கிறார்கள். இதை ஆமோஸ் புத்தகம் பாருங்க 9வது அதிகாரம் 14வது வசனத்திலே அன்று அருமையாக தேவன் சொல்லுகிறார் பாருங்க. என் மக்களாகிய இஸ்ரவேலே, என் மக்களாகிய இஸ்ரவேலே, உன்னை நன்னிலைக்கு கொண்டு வருவேன், உன்னை நான் நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை, அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்ப கட்டி அவற்றில் குடியேறுவார்கள். திராட்சை தோட்டங்களை அமைத்து அவற்றின் கனிரசத்தை அருந்துவார்கள். பல தோட்டங்கள் அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள். பாத்தீங்களா தேவன் என்ன சொல்கிறார் பாருங்க. ஆமோஸ் வாசிக்கப்பட்ட வார்த்தைகள் வந்து ஆமோஸ் புத்தகம் 9வது அதிகாரம் 14வது வசனத்தை நீங்கள் புரட்டி பாருங்கள். அருமையா சொல்கிறார், என்னுடைய மக்களை முன்னைய நிலைக்கு நான் கொண்டு வருவேன். இதுன்னு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை இருக்குது, முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். எனவே என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நீங்க நினைக்காதீர்கள், என் வாழ்க்கை இடிந்து போய்விட்டது என்று நினைக்காதீர்கள். தேவன் உங்களை கடந்த காலத்திலே, நீங்கள் நடந்து வந்த நாட்களிலே, நீங்க கடந்து வந்த நாட்களிலே எவ்வளவோ சொகுசாக இருந்திருக்கலாம், எவ்வளவோ சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இன்று இந்த கொரோனா என்ற நோயினால் எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ நஷ்டங்கள், எத்தனையோ இருள் சூழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து இனிமேல் என் வாழ்க்கை விடிவு கிடைக்குமா, என் வாழ்க்கை விடியுமா என்றெல்லாம் நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம். தேவனுடைய செல்ல பிள்ளைகளே, ஆண்டவரை நம்புங்கள். ஆண்டவர் அருமையா சொல்லுகிறார், ஏதோ அந்த இஸ்ரேல் மக்களுக்கு சொன்ன தேவன் என்று சொல்லுகிறார், உங்களை நான் முன்னைய நன்னிலைக்கு, நல்ல நிலைக்கு, முன்ன வாழ்ந்ததை விட மேல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அருமையாக நம்மை தேற்றுகின்ற தேவனாக இருக்கிறார். அன்புமிக்க சகோதரமே, இன்று மட்டுமல்ல என்றைக்குமே கடவுள் நமக்கு ஒரு புது வாழ்வை தருகின்ற தேவனாக தான் இருக்கிறார். நம்ம எல்லாம் ஒரு தண்டிக்கின்ற தேவனாகவோ அதோட அழித்து விட்டு நம்மை விட்டு விடுகின்ற தேவன் அல்ல. மாறாக இயற்கையிலிருந்து, தொடக்கத்திலிருந்து பாருங்கள், விவிலியத்தை புரட்டி பாருங்கள். இறைவன் நம்மை ஒருவித தண்டனை பேரில் நமக்கு பாடம் புகுத்தினாலும், நம்மை மனமாற்றத்திற்கு அழைத்தாலும் நிச்சயம் ஒரு புது வாழ்வை தருகின்ற தேவனாக தான் இருக்கிறார். அதைத்தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். எனவே இதைத்தான் எங்கு பார்க்கிறோம் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே. பாருங்கள், உலகத்தை தொடக்கத்தில் பார்க்கிறோம். உலகத்தையே கடவுள் என்ன செய்கிறார்? முதலில் அழித்தார். இதுதான் தொடக்க நூல் புத்தகம் 6வது அதிகாரம் 7வது வசனத்திலே பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? நோவாவுடைய வாழ்க்கையிலே அங்கு பார்க்கிறோம். என்ன சொல்றார் பாருங்களேன். அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். மனிதர் முதல் கால்நடைகள், ஊர்வன, வானத்து பறவைகள் வரை அனைத்தையும் அழிப்பேன் என்று சொல்லுகிறார். பாத்தீங்களா? ஏனென்றால் கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், மனிதர்களை தன் சாயலில் படைத்தார். எதற்காக படைத்தார்? அவரை பற்றி அறிந்திருக்கவும், அவரை அன்பு செய்யவும், அவருடைய அன்பை அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட மனிதரில் வெளிப்படுத்தவும் தான் கடவுள் இந்த உலகத்திலே அனைத்து உயிர்களையும் படைத்தார். ஏன்? அவருடைய சாயலை மனிதர்களை, உங்களையும் என்னையும் படைத்தார். ஆனால் மனிதன் என்ன செய்தான்? சுயநலத்தினால், ஆணவத்தினால் என்ன செய்கின்றார்? பாவம் செய்தவனாக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தான் மட்டுமல்ல, அவர்களுக்கு படைக்கப்பட்ட உயிரினங்களை கூட பாவத்தில் வாழ தூண்டுகின்ற மனிதனாக அவன் வாழ்வதை நினைத்த கடவுள் பாருங்கள். இதுதான் இப்போது வாசிக்க கேட்டோம். ஏன் இந்த உலகத்தில் மனிதனை படைத்தேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு, கடவுளுக்கு கோபம் ஊட்டுகின்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படி அமைந்திருந்தது. ஆதி பெற்றோர்கள் அப்படி வாழ்ந்தார்கள். அதனால்தான் கடவுள் என்ன செய்கிறார்? நான் ஒரு பாடத்தை புகுத்துவதற்காக நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி அவர் நோவாவை அழைத்து, நேர்மையும் குற்றமற்றவருமான நோவாவை அழைத்து ஒரு பெட்டகம் செய்து கொள் என்று சொன்னார். அவரும் கடவுளை கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அருமையான ஒரு பெட்டகத்தை செய்து தன் மனைவி, புதல்வர்கள், உயிரினங்கள் எல்லோரும் சென்று அங்கே பெட்டகத்துக்கு சென்று பெட்டகத்தை மூடிக்கொள்கிறார்கள். 40 நாட்கள் மழை பெய்து அழிவுக்குரியதை மட்டும் கடவுள் அழித்து விட்டார். அதன் பிறகு அழிக்கப்பட்ட அந்த உலகத்தை அவர் கடவுள் அப்படியே விட்டுவிடவில்லை. என்ன நடக்கிறது பாருங்கள். தொடக்க நூல் புத்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனத்திலே அந்த பெட்டகத்தை திறந்து நோவாவையும் அவருடைய உயிரினங்களையும் அவரோடு இருந்தவர்களை பார்த்து என்ன சொல்கிறார் பாருங்கள். கடவுள் நோவாவிற்கும் அவர் புதல்வருக்கும் ஆசி வழங்கி கூறியது, பழுகு பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், மண்ணுலகின் விலங்குகள். எனவே இப்படியா பார்க்கிறார் கடவுள் என்ன செய்கிறார்? அந்த புதிய வாழ்க்கை கொடுக்கிறார். இடிந்து போன அந்த வாழ்க்கையை என்ன செய்கிறார்? மீண்டும் கட்டி எழுப்புகிறார். புரியுங்களா? எனவே அன்புமிக்க சகோதரமே, அன்று உலகத்திலே அப்படி நடந்தது. இன்றும் உலகம் முழுவதும் தான் கொரோனா நோய் பாதித்தது.
பாதித்தது. எனவே இதன் வழியாக ஒரு பாடத்தை புகுத்திய கடவுள் ஏதோ மற்றவர்கள் இறந்து போனார்கள், பாவிகள், நம்மளாம் பாவிகள் என்று சொல்லிவிடக்கூடாது. மாறாக கடவுள் இந்த கொரோனா நோயின் வழியாக நமக்கு எச்சரிக்கை விடுத்து ஒரு சில அழிவுகள் இந்த உலகத்திலே ஏற்படுத்தினால் என்னவோ தெரியவில்லை. பிறகு கடவுள் பாருங்கள் இன்று ஒரு புது வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார், நம்மை கட்டி எழுப்பியிருக்கிறார், நமக்கு ஒரு வாழ்கின்ற இந்த ஐஜே மீடியா வழியாக இந்த இறைவார்த்தை கேட்பதற்கான ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறார். எனவே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நிச்சயம் பள்ளிக்கு பெறுங்கள், இனிமேலாவது இதை எனக்குரிய மக்களாக வாழுங்கள், என்னுடைய சிந்தனைக்குரிய மக்களாக வாழுங்கள், என்னுடைய எண்ணத்தை போன்று நீங்களும் எண்ணமுடையவர்களாக வாழுங்கள் இந்த பூமியிலே என்று சொல்லி கடவுள் ஒரு வரப்பிரசாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த 2020ஆம் ஆண்டை மறக்க முடியாத ஒரு ஆண்டாக நமக்கு இருக்கட்டும், நம்முடைய சந்ததிக்கும் இருக்கட்டும் என்று சொல்லி ஒரு புதிய வாழ்க்கையை கட்டி எழுப்புகின்ற ஒரு புதிய வாழ்க்கையை தருகின்ற தேவனாக நாம் பார்க்கிறோம். தேவனுடைய செல்ல பிள்ளைகளே, அடுத்ததாக இது உலகளவில பார்த்தோம். அது அடுத்ததாக பார்க்கிற பொழுது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் தேவன் என்ன செய்கிறதா ஒரு பாடத்தை தருகிறார். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில், ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சரி, இன்று என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, இதோ இந்த மீடியா வழியா கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் சரி, கடவுள் என்ன செய்யறதா ஒரு பாடத்தை தருகிறார். எவ்வளவோ அந்த கொரோனா நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை இடிந்து போய்விட்டது, என்னுடைய வேலை போய்விட்டது, என்னுடைய ஊக்கத்தொகை போய்விட்டது, என்னுடைய உழைப்பு போய்விட்டது, என்னுடைய உடல் பலவீனங்கள் அடைந்து விட்டது, என் வாழ்க்கை இடிந்து போய்விட்டது என்று சொல்லி எனக்கு இந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் உதவ பாருங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு பாடத்தை நமக்கு தருகிறார். இதை எங்கு பார்க்கிறோம் என்றால் விவிலியத்திலே பாருங்கள், யோபினுடைய வாழ்க்கையை பாருங்கள். யோபினுடைய வாழ்க்கை என்ன நடக்கிறது? யோபு 1ஆவது அதிகாரம் 20வது வசனத்துல அவனுக்கு நேராத துன்பமா நம்முடைய வாழ்க்கை நடக்க போகிறது. பாருங்கள், படிக்க கேட்போம். யோபு எழுந்தார், தம் ஆடைகளை கிழித்துக் கொண்டார், தம் தலையை மழித்துக் கொண்டார் என்று சொல்லி வேத வசனத்தில் பார்க்கிறோம். தேவனை செல்ல பிள்ளைகளே, அவ்வளவு துன்பம். அதோடு மட்டுமல்ல, எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை துன்பத்தை பாருங்கள், அவர் வாழ்க்கை இடிந்து போயிருந்தது என்று பாருங்கள். இதோ யோபு புத்தகம் 17வது அதிகாரம் 1வது வசனத்திலே பாருங்கள், யோபுவே சொல்லுகிறார், துன்பத்தின் மத்தியிலே எவ்வளவு துவண்டு போன அவர் என்ன மாதிரி சொல்லுகிறார் பாருங்களேன். என் உயிர் ஊசலாடுகிறது, என் நாட்கள் முடிந்து போய்விட்டன, கல்லறையோ எனக்கு காத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட துன்பத்தை அவள் அனுபவித்தார். அவள் நிச்சயம் நினைத்திருப்பார், என் வாழ்க்கை முடிந்து விட்டது, கல்லறையோ எனக்கு காத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவனுடைய செல்ல பிள்ளைகளே, அவருடைய வாழ்க்கை அவரோடு முடிந்து விட்டதா? இல்லை. பாருங்கள், அவர் அந்த துன்பத்தின் மத்தியிலே, துயரங்கள் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, கொடூரமான சூழ்நிலை மத்தியிலே, இப்படிப்பட்டு புலம்புகின்ற அந்த மத்தியிலும் அவர் என்ன செய்யறார்? கடவுளை பற்றி கொண்டார், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார். கடவுளை என்னை அழித்து விட மாட்டார், மீண்டும் என்னை கட்டி எழுப்புவார் என்று சொல்லி நினைத்தார், விசுவசித்தார். நிச்சயம் கடவுளோடு ஒட்டி உறவாடினார். பாருங்கள் என்ன நடக்கிறது. அது யோபு புத்தகம் 42வது அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்க கேட்போமா? யோபு தம் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுக்கு இருந்தனவற்றை எல்லாம் 2 மடங்காக கொடுப்பதை பார்க்கிறோம். தேவனுடைய செல்ல பிள்ளைகளை பாத்தீங்களா? யோபுடைய வாழ்க்கையை பாத்தீங்களா? இடிந்து போய்விட்டது, என் வாழ்க்கை அழிந்து போய்விட்டது, கல்லறை எனக்காக காத்திருக்கிறது என்று சொன்ன அவருடைய வாழ்க்கையிலே பாருங்கள், கடவுள் அவருடைய வாழ்க்கையை விட்டுவிடவில்லை. அவனை பற்றி கொண்டிருந்த வாழ்க்கையில நிச்சயம் பாருங்க ஒரு விழிவை தந்ததாக 2 ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக. எனவே தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் இந்த கொரோனா நோயானது உங்களை பாதித்திருக்கலாம். என் வாழ்க்கை இடிந்து விட்டது, என் வியாபாரம் போய்விட்டது, என் குடும்பமே அழிந்து போய்விட்டது, இதனால என் பிள்ளை ஒருவர் இறந்து விட்டார், என் தாத்தா இறந்து விட்டார் என்று சொல்லிக் கொண்டு நீங்கள் கதையை அல்லலாம், கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை கட்டி எழுப்புகின்ற தேவன், ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கட்டி எழுப்புகின்ற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். 3ஆவதாக நாம் பார்க்கிற பொழுது அன்புமிக்க சகோதரமே, பொருளாதார சூழ்நிலையிலே நாம் கட்டி எழுப்பப்படுவோம், நிச்சயம் கட்டி எழுப்பப்படுவோம். வரலாற்றை பாருங்கள். 1 அரசர் புத்தகம் 17வது அதிகாரம் 12வது வசனத்திலே பாருங்கள், அங்கு எலியா என்ற இறைவாக்கினர் சீதோ நாட்டின் ஊரில் உள்ள சாரிபாத் என்ற ஒரு கைம்பெண்ணம் அனுப்பப்பட்டார். ஏன்னா நாட்டிலே பஞ்சம் ஏற்பட்டது. நிச்சயம் இதோ இந்த நேரத்தில் கூட இந்த கொரோனா நோயினால் இந்த உலக பொருளாதாரம் எல்லாம் இதோ கீழ்தரத்தில் சென்று விட்டது. அவர்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும், ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு தொழிற்கூடத்திலும், ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் பொருளாதாரம் இதோ இடிந்து போய்விட்டது, அடிமட்டத்தில் சென்று விட்டது. நிச்சயம் ஒவ்வொரு அமைச்சர்களுக்குமே, என் நாட்டை ஆளுகின்ற அமைச்சர்களுக்கு மட்டுமே பயமாக இருக்கிறது. இந்த நாட்டை எப்படி மீண்டும் பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப போகிறோம் என்று சொல்லி ஒவ்வொரு நாடும் கதறி கொண்டிருக்கிறது. எனவே அன்புமிக்க சகோதரமே, கடவுள் இதோட விட்டுவிட மாட்டார். இதோ இந்த கொரோனா என்ற கொடூரமான நோயிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாம் நமக்கு ஒரு புதிய பொருளாதாரத்தை தருகிறார். நிச்சயம் பொருளாதார கீழ்நிலைக்கு, பொருளாதார குறைவுக்கு நாம் சென்று விட மாட்டோம். இதை
பாருங்கள் என்ன நடக்குது பாருங்கள். அங்கு அந்த பெண்ணிடம் எலியா உணவு கேட்கிறார். அந்த பெண்ணும் என்ன செய்கிறார்? தன்னுடைய பகிர்ந்து கொள்கிறார். வாசிக்க கேட்போமா? அவர் வாழும் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, வாழும் கடவுள் ஆண்டவர் ஆணை, என்னிடம் அப்பம் ஏதும் இல்லை, அப்பம் ஏதும் இல்லை, பானையில் கையளவு மாவும் களையத்தில் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளன. இதோ இப்போது 2 சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு வீட்டிற்கு போய் அப்பம் சுட்டு நானும் என் மகனும் சாப்பிடுவோம், அதன் பின் சாகதான் வேண்டும் என்றார். சூப்பர், அருமையாக வேற வசனத்தை பாத்தீங்களா? எந்த அளவுக்கு அவன் வறுமை வாடினாக்க நாங்கள் செத்து போக போறோம் என்று சொல்லுகிறார்கள். கொஞ்சோடு தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனா அதே பாருங்கள் 15-17 வசனத்துல பாருங்க, அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். எலியா வந்து உணவு கேட்கிறார், அப்ப கொண்டு வா என்று சொன்னார். அப்படிப்பட்ட வறுமையான சூழ்நிலையிலும் அந்த பெண்ணால விமர்சிக்கிறார். தன்னிடம் உள்ளது எலியா கேட்டதன் பேரிலே கடவுளுடைய தூதனுக்கு அவர் கொடுப்பதை பகிர்ந்து வாழ்வதை பார்க்கிறோம். அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் பல நாள் சாப்பிட்டனர். எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையிலிருந்து மாவு தீரவில்லை, களையத்தில் இருந்த எண்ணெயும் குறையவில்லை என்பதை பார்க்கிறோம். பாத்தீங்களா? பொருளாதாரத்தில் தேவன் கட்டி எழுப்புகிற ஒரு தேவனாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் கட்டி எழுப்ப மாட்டாரா? நிச்சயம் உழைப்போம். இதோ கடவுள் நமக்கு உடல் பலத்தையும் உள்ள பலத்தையும் நீண்ட ஆயுளையும் நமக்கு இந்த கொரோனா கொடுத்திருக்கிறார். எனவே உழைப்போம், கடவுளை நம்புவோம். நிச்சயம் கடவுள் நம்மை பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துவார். கட்டி எழுப்புகின்ற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் பாருங்கள், இதோ திருச்சபையில பாருங்கள், சில நேரங்களில இடிந்து போயிருக்கலாம், வாழ்க்கை கசந்து போயிருக்கலாம், விசுவாசத்தில் நீங்கள் மடிந்து போயிருக்கலாம். ஏன் இந்த நோய், ஏன் இந்த கஷ்டம் என்று நினைக்கலாம். பேதுரு வாழ்க்கையில இங்க பார்க்கிறோம். அன்புமிக்க சகோதரமே, பேதுருவும் ஆண்டவரை பற்றி கொண்டிருந்தார். என்ன சொன்னார்? ஒரு நேரத்தில் என்னை மக்கள் யார் என்று சொல்லுகிறார் என்று சொன்ன பொழுது, நீ கடவுளின் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையை பாருங்கள். என்ன நடக்கிறது? இயேசுவை அடித்து இழுத்து செல்லப்பட்ட பொழுது அந்த பெண்ணானவள், கன்னிப்பெண் கேட்கிறார், நீயும் அவர்கள் ஒருவன் தானே என்று சொன்ன பொழுது, எனக்கு அந்த ஆளை தெரியவே தெரியாது என்று சொல்லி தன்னை மிரட்டிய, தனக்கு முன்பு அந்த அதிரடியான வார்த்தை கண்டு பயந்து பின்வாங்கினார். மறுத்தார். விசுவாசத்தில் தளர்ந்து போனார். ஆனால் அதோடு கடவுள் விட்டு விட்டாரா? இன்னும் சொல்ல போனா என்ன நடக்கிறது? யோவான் எழுதிய நற்செய்தி 21வது அதிகாரம் 3வது வசனத்திலே அவ்வாறு நொந்து போன, வெறுத்து போன அந்த பேதுரு, வாங்க நம்ம பழையபடி நம்ம மீன்பிடிக்க செல்வோம் என்று சொல்லுகிறார். வாசிக்க கேட்போம் 3வது வசனத்திலே. அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம் நான் மீன் பிடிக்க போகிறேன் என்றார். அவர்கள் நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. 5வது வசனத்தை பாருங்க பாப்போம். இயேசு அவர்களிடம் பிள்ளைகளே, மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள். அவர் படகின் வலப்பக்கத்தில் வலையை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று சொன்னார். அவர்களும் அவ்வாறு வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் இருப்பதை பார்க்கிறோம். அதன் வழியாக அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதோ பாருங்கள், அவர் விசுவாசம் தளர்ந்து போயிருந்தார். ஏதோ காரணத்தில் மிரட்டலை கொண்டு மறுதளித்தார். ஆனால் கடவுள் மீண்டும் அவர்களுக்கு அந்த சோர்வு நேரத்திலே ஒரு தைரியப்படுத்தி மீன்பாடுகளை கொடுத்து தேவன் அவர்களை தேற்றுகின்ற தேவனாக இருந்து, அதன் பிறகு கடவுள் அந்த பேதுருவை பார்த்து உறுதிப்படுத்துகிறார். விசுவாசத்தில் தளராமல் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேற்றுகின்ற தேவனாக உயிர்த்த பிறகு 3 முறை கேட்கிறார். பேதுருவே, என்னை நீ அதிகம் அன்பு செய்கிறாயே என்று கேட்டார். அதிலோ அவர் என்ன சொன்னார்? தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கின்ற விதத்திலே, அந்த தளர்ந்து போன நேரத்திலே விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற அந்த ஒரு விதத்திலே, ஆண்டவரே, நான் உன்னை அன்பு செய்வது உனக்கு தெரியாதா என்று சொல்லி அந்த திருச்சபையின் தலைவராக பொறுப்பேற்பதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய செல்ல பிள்ளைகளே, இப்படிதான் விசுவாசத்தை நம்ம தளர்ந்து போகலாம். அல்லது திருச்சபை இடிந்து போன சூழ்நிலையில அந்த பேதுரு மருத்துவ வழியாக இடிந்து போயிருச்சு. ஆனால் மீண்டும் அந்த திருச்சபை கட்டி எழுப்புகின்ற பேதுரை பார்க்கிறோம். அன்புமிக்க சகோதரமே, அதன் பிறகு திருத்துத பணியில பார்க்கிறோம், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்கிற அளவுக்கு அவர் விசுவாசத்தை நிலைநிறுத்தினார். திருச்சபைக்காக உயிரையே கொடுத்தார். சிலுவையிலே தலைகளாக அவர் அறைகின்ற விதத்திலே தன்னை அர்ப்பணித்தார். மறைச்சாட்சியாக மறித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
எனக்கு சில பிள்ளைகளே, எனவே நம்முடைய தேவன் கட்டி எழுப்புகின்ற ஒரு தேவனாக இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை இருள் சூழ்ந்த காலத்துல கடந்து கடவுள் நமக்கு புதிய வாழ்க்கை ஊடகங்களாம் முடிந்து தளர்க்கப்பட்டு புதிய வாழ்க்கை தந்திருக்கிறார். எனவே ஆண்டவரை நம்புவோம். ஆண்டவர் நம்மை கட்டி எழுப்புகின்ற தேவனாக இருக்கிறார். எனவே கடைசியாக ஒரு வசனத்தை மனம் படித்து கேட்டுவிட்டு நாம் செல்வோம். எனவே நாம் இதை ஒரு ஜெபமாக வைத்துக் கொள்வோம். ஏசாயா 54:11-12 வசனத்தை பாருங்கள். துயருற்றவளே, துயருற்றவர்களே, சூறை காற்றால் அலைக்கழிக்கப்பட்டவளே, சூறை காற்றால் அலைக்கழிக்கப்பட்டவர்களே, ஆதல் பெறாது தவிப்பவளே, தவிப்பவர்களே, இதோ மாணிக்க கற்களால் உன் அடித்தளத்தை அமைப்பேன். உன்னுடைய மாணிக்க கற்களால் உன் அடித்தளத்தை அமைப்பேன். புதிய வாழ்க்கை தருவேன் என்று சொல்கிறார் தேவன். பாருங்க, நீல கற்களால் உன் நிலைக்களத்தை நிறுவுவேன். உன் கால் மாடங்களை சிவப்பு கற்களாலும், உன் வாயில்களை பளிங்கு கற்களாலும், உன் மதில்கள் அனைத்தையும் விலையுயர்ந்த கற்களாலும் கட்டுவேன். தேவன் கட்டுகின்ற தேவனாக இருக்கிறார். இதுவே இந்த ஏசாயா 54:11-12 நமக்கு வாழ்க்கையில புது தம்பு தரக்கூடியதாக இறைவனுடைய வாக்கு தத்தமாக ஏற்றுக்கொண்டு நாம் புதிய வாழ்க்கை வாழ்வோம். இப்பொழுது ஒரு அருமையான பாடலை பாடி, எனவே ஆண்டவரே என் வாழ்க்கையை கட்டி எழுப்பும் ஆண்டவரே சொல்லி வரம் கேட்டு இந்த பாடல் வழியாக பாடி துதிப்போமா? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நிச்சயம் ஆண்டவருடைய கண்கள் அழகான கண்கள். அவருடைய கண் பட்டாலே போதும் நமக்கு புது வாழ்வு கிடைக்கும், புது வரப்பிரசாதம் கிடைக்கும், புது ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நினைத்து, ஆண்டவரே உம் கண்கள் பட்டதனால்தான் என் வாழ்வு இன்று ஒரு விடியலின் வாழ்வாக, ஒரு புதிதாக கட்டெழுப்பப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி பாடுவோமா? அழகான கண்கள் என்னை கண்டதாலே உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உன் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். இந்த கொரோனா நோயினால் என் வாழ்வு முடிந்து விட்டது என்று நினைத்தேன். ஆனால் உன் அழகான கண்களை கண்டு இதோ நான் புது வாழ்வு பெற்றிருக்கிறேன். ஆண்டவரே எனக்கு இதோ இந்த மீடியா வழியாக பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து புதிய வாழ்வு கொடுமாட்டது. எரியப்பட்டு என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, எரியப்பட்டு என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நாம் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நாம் உயிர் வாழ்கின்றேன். அன்பான இயேசுவே, அன்பான இயேசுவே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே, உடைய பிள்ளைகள் மீது வல்லமை இறங்குவதாக அப்பா. உடைய கண்கள் கண்டதால நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இதோ ஒரு பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே, உங்கள் பிள்ளைகள் மீது இறக்கம் ஆயிரம் அப்பா. எங்களுக்கு ஒரு புதுவாக தந்திருக்கிறேன், எங்களுக்கு புதுவாக கட்டி எழுப்பி இருக்கிறேன் ஆண்டவரே இயேசுவே, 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 இயேசப்பா, இயேசுவே, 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 இயேசுவே.
ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை வாழ்வை கட்டி எழுப்பும் ஆண்டவரே. அப்பா, உலகத்தை கட்டி எழுப்பும் ஆண்டவரே, தனிப்பட்ட வாழ்வை கட்டி எழுப்பும் ஆண்டவரே, பொருளாதாரத்திலே கட்டி எழுப்பும் ஆண்டவரே, இந்த திருச்சபை விசுவாசத்தை கட்டி எழுப்பும் ஆண்டவரே. மக்கள் சோர்ந்து போகக்கூடாதப்பா, ஆசீர்வதியும் ஆண்டவரே. நிச்சயம் இதோ ஐஜே மீடியா வழியாக நீ செய்த அனைத்து இதோ நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வாழ்க்கையில ஒவ்வொருவரும் சோர்ந்து போயிருக்க வாழ்க்கையில நான் உன்னை கட்டி எழுப்புவேன், நீ கட்டி எழுப்பப்படுவாய் என்று சொல்லி அப்பா இயேசுவை கட்டி எழுப்பும் புது வாழ்க்கை தாரும் ஆண்டவரே. நிச்சயம் நன்றி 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 தகப்பனே, ஆசீர்வதித்ததற்கு நன்றி. ஆமென் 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 ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்புவாராக. ஆமென்.